Hey guys, welcome back to Hollywood World. In this video, we top 10 psycho killer movies. We will talk about this video on our Telegram channel. The Telegram channel link in the description. Marakama join aayittu movies la download panni paathu enjoy pannunga. Marakama video va fulla paathute pidichirundha like pannunga. Unga friends ku share pannidunga. And idhuvarikkum nama channel neenga subscribe pannama irkinga marakama subscribe pannittu kudave andha bell button ay press pannikonga. Appada daily naanga pora videos ella on time a ungalku notification a varum. Seri vaanga nam indha video ku la polam. Number 10, 2013 release ana Texas Chainsaw IMDb lende 4.8 rating tandirukanga. Indha padathoda story enna na indha padathula oru alagana ponnu irpa ava vandu Texas ku pora yen appadina avloda party avulukaga oru veetta sotta eluthi vechirupanga. So anga poi andha veettukulla poi paatha dhaan theriyudhu oru psycho killer kaiyila oru chainsaw vechittu ninnittu irukan. So ippo indha ponnu andha psycho killer kitta irundhu eppadi thappikka pora adha indha padathoda story ave irukum. Indha movie full ave andha psycho killer ivula thorathi thorathi try பண்றதும் இந்த பொண்ணு அந்த செயின் சா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுமா தான் இருக்கும். சோ மூவி ஃபுல்லாவே பாக்குறதுக்கு செம்ம இன்ட்ரஸ்டிங்கா பயங்கரமா இருக்கும். அதுவும் படத்தோட கிளைமாக்ஸ் சீன்லாம் வேற லெவலா இருக்கும். சோ பார்க்காதவங்க மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாத்துருங்க. Number 9, 2006 la release ana See No Evil IMDb lende 5.1 rating tandirukanga. Indha padathula jail accused ellarium oru psycho killer plan panni potu thallite irukan. Adha eppadi ella pandran adha indha padathoda story. Indha psycho yen ipdi maarnaaru abindratha rombave emotionally indha padathula kaamichirupanga. Indha psycho killer kitta irundhu eppadi thappikiradhu abdine nama heroine plan podra scene la ultimate a irukum. Indha padathula psycho killer a nama WWE superstar Kane dhaan nadichirukkaru. Indha padathula rombave kodu ரத்தம் தெரிக்கிற மாதிரியான சீன்ஸ்லாம் நிறைய இருக்கு. சோ 18 டேஸ்க்கு மேல இருக்கவங்க மட்டும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Number 8, 2009 la release ana Vertige IMDb lende 5.6 rating tandirukanga. Indha padathoda story enna na moonu pasanga rendu ponnunga malai eri saagasam pandrathukaga poranga. Pona edathila psycho oruthan manushangala pudikkiradhukaga pori vechi ovvorthrayum kodurama kola pannitirukan. Ivangala oruthan indha psycho kitta maatikiran. Maatnavana indha psycho iluthittu poi kodurama konnudran. Ivana thedikitte ivanoda friends la andha malai pradesathila oru gogaikulla poranga. Pona ellarayum indha psycho kolla aarambikiran. Kadasila indha psycho kitta irundhu யாரெல்லாம் தப்பிச்சு உயிரோட வந்தாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படம் செம்ம சூப்பரா இருக்கும். சோ பார்க்காதவங்க மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாத்துருங்க. Number 7, 2007 la release ana P2 IMDb lende 5.9 rating tandirukanga. Indha padathoda story enna na Christmas day anniki nama heroine work vittu konja late a veettukku kelamburanga. Ivangaloda car vandu parking lot la park pannirupanga. So adha edukka anga poranga. Ivanga andha car edukkumbodhu andha floor la irukkira ella security cameras um off la irukku. Idhu mattum illama andha floor la irundha security guard vera psycho va maarittirupan. Avan nama heroine thorathi thorathi saagadikka try pandran. Kadasila avan kitta irundhu nama heroine eppadi thappi அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகும். பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. வேற அளவிலான படம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பார்த்துருங்க. Number 6, 2017 la release ana Jigsaw IMDb lende 5.8 rating tandirukanga. Indha padathoda story enna na oru serial killer anju pera kadathi vechikitte avangala vechi game aadran. Avan solradhalla senja indha anju peram uyir polikalam sonnadhalla kette anju perla naalu per thappichirranga. Ana orutha mattum settu perran. Andha settavanoda odambla oru message vechitte adha podumakkal paakra mari vechirran. Police investigate pannumbodhu avangalukku oru sandhegam varudhu. Ivana Jigsaw abindra kolagaranoda style la konnirukanga. Ana andha Jigsaw abindravan 10 varsha முன்னாடியே செத்து போயிட்டான். சோ போலீஸுக்கு என்ன டவுட்னா செத்தவன் மறுபடியும் உயிர் பொழைச்சு வந்துட்டானா இல்ல அவனோட ஸ்டைல்ல வேற யாராவது இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அதே சமயம் இவங்க நாலு பேரும் அவன் சொல்ற மாதிரி இந்த கேமை விளையாடிட்டு வராங்க. போலீஸ் கொலை பண்ற இந்த கில்லரை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த நாலு பேரும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படம் வேற ரேஞ்சா இருக்கும். சா சீரீஸோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் மூவி. சோ பார்க்காதவங்க மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாத்துருங்க. Number 5, 2005 la release ana Hostel IMDb lende 5.9 rating tandirukanga. Indha padathoda story enna na indha padathula oru moonu friends irukanga. Ivanga vandu oru Europe trip kaga poranga. Anga poite oru hostel la oru bayangaramana psycho killer kitta maatikiranga. So ivanga eppadi andha hostel la irundhu thappiche veliya varanga adha indha padathoda story ave irukum. Indha padathukku idhu varaikkum moonu part release pannirukanga. Moonu padamum bayangarama irukum. Indha padatha paathadukapra neenga hostel pakkame poga maatinga. Indha padathula kodurama scenes la
நிறைய இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கும். ஆனா இந்த படம் இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கு. மூவி ஃபுல்லாவே ஆரரா செம்ம த்ரில்லிங்கா இருக்கும். ஸோ பார்க்கலன்னா மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாத்துருங்க. நம்பர் 4, 2007 ரிலீஸ் ஆன வேகன்சி ஐஎம்டிபிலேருந்து 6.2 ரேட்டிங் தந்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினியும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு இடத்துல கார்ல போயிட்டு இருக்கும்போது கார் ரிப்பேர் ஆகி நின்றுடுது. ஸோ பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் போய் தங்குறாங்க. அந்த ஹோட்டல் ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு டேப் ரிகார்டர் ஒன்று இருக்கு. அந்த டேப் ரிகார்டரை போட்டு பார்த்தா இப்போ இவங்க இருக்கிற இந்த ரூம்லேயே ஏகப்பட்ட பேரை ஒரு சைக்கோ கில்லர் கொலை பண்ணியிருக்கான். அதை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேருமே பயந்துட்டுறாங்க. அந்த டைம் கரெக்டாக அந்த சைக்கோ கில்லரும் வரான். ஸோ நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிருது அவன் நம்மள தான் கொலை பண்ண வந்திருக்கான்னு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினியும் அந்த சைக்கோ கில்லர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, அதான் இந்த படத்தோட ஸ்டோரியாகவே இருக்கும். மூவி ஃபுல்லாகவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமாக இருக்கும். எனக்கு பார்த்ததுமே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த படம் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. சூப்பரான படம். ஸோ பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பார்த்துருங்க. நம்பர் 3, 2003 ரிலீஸ் ஆன ராங் டர்ன் ஐஎம்டிபிலேருந்து 6.1 ரேட்டிங் தந்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்தில் ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்களோட கார் ரிப்பேர் ஆகிடும். அதுக்கப்புறமா இவங்க ஹெல்ப் கேட்க முடியாமல் ஒரு நடு காட்டுக்குள்ளே மாட்டிப்பாங்க. அங்கே தான் சைக்கோ கில்லர் கூட்டம் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி சாகடிச்சுட்டே வராங்க. கடைசியில் இந்த சைக்கோ கில்லர்ஸ் கிட்டே இருந்து யாரெல்லாம் தப்பிச்சு உயிர் பிழைச்சி வந்தாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்துக்கு 2, 3, 4 அப்படின்னு நிறைய பார்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டு மட்டும்தான் தமிழ் டப்பில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு சூப்பரான சைக்கோ கில்லர் மூவி. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பார்த்துருங்க. நம்பர் 2, 2009 ரிலீஸ் ஆன த கலெக்டர் ஐஎம்டிபிலேருந்து 6.4 ரேட்டிங் தந்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்தில் நம்ம ஹீரோ லாக்கர்லாம் செட் பண்ணுற ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. அவருக்கு வேலை செஞ்ச காசு சுத்தமாக பத்தவே பத்தாது. அதனால அவர் வேலை செஞ்ச அந்த வீட்லேயே திருட போறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு சைக்கோ கில்லர் அந்த ஃபேமிலியவே பிடிச்சி வச்சிருப்பான். நம்ம ஹீரோவும் அங்கே போயிட்டு அந்த சைக்கோ கில்லர்கிட்ட மாட்டிக்கிறாரு. கடைசியில் நம்ம ஹீரோ அந்த சைக்கோ கில்லர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. அந்த சைக்கோ கில்லர் கொலை பண்ணுறதெல்லாம் பார்த்தாலே நமக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்கும். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். செம்மையான படம். ஆனால் இந்த படம் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் 1, 2010 ரிலீஸ் ஆன ஐ சா த டெவில் ஐஎம்டிபிலேருந்து 7.8 ரேட்டிங் தந்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். ஹீரோவும் ஹீரோயினையும் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு இடத்துல காரில் போயிட்டுருக்காங்க. திடீர்னு வந்து கார் நின்றுடுது. ஸோ நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ணி கார் இங்கே நின்றுடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து, நீ எங்கேயும் போகாத, கார்லேயே அங்கேயே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அந்த டைம்னு பார்த்து ஒரு சைக்கோ கில்லர் வந்து நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளிடுறான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து எப்படி அந்த சைக்கோ கில்லரை கண்டுபிடிச்சி பழி வாங்குறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. மூவி ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். தரமான சைக்கோ கில்லர் மூவி. ஆனால் இந்த படம் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்னேன் இந்த 10 படமும் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இந்த படங்களெல்லாம் எங்களோட டெலகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். டெலகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் ஆகிட்டு மூவிஸ்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் ஆன் டைம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஹாலிவுட் வேர்ல்ட். பை பை, டேக் கேர் அண்ட் பி சேஃப் நண்பா.